ओके हाई एवरीवन सो लास्ट वीडियो पातम अब एपड़ी वो पेज नेशन आड पड़े और लिस्टिंग एपीआई नम पातम सो ऑथर्स और एक्सापल ऑथर्सो डेटा वो पेजनेटडा सेन्ड पड़ो नहीं पाती इनसाइड डेटा वो कंटेंट लिस्ट ऑफ डेटास नम रिटर्न पड़ रहा अंड अदर प्रॉपर्टीज इत वो पेज नेशनो प्रॉपर्टीज इधर नम रिटर्न पड़ रहा सो इत वीडियो पड़ो अब नम्बर रेस्पॉन्स वो कस्टमाइज़ पड़ना सो दट ना वो फ्रंट एंड ना वो पेजनेशन इनक्लूड पड़े प्रॉपर्टीज़ देवपड़ ऐटीन फ्रंट एंड एव्लो पेजस् एपिना पेजस् रिटर्न पड़े फ्रंट एंड एपिता टोटल पेजस् अंदमारी फर्स्ट पेजा लास्ट पेजा इतना पेजस् बूलियन फ्लैग्स लास्ट फर्स्ट अब अब पेज के एतने साइज़ अंड नम्म करंटा एतना पेजल सो इतना कुड़करदा इंद पेज नेशन प्रॉपर्टीस वेले सो इत नम नम सिंपल टेम और कस्टमाइज पड़ना एपड़ी पाकल सो ना पड़े अब नम क्रिएट पड़ सर्वीस वह कुछ रिकॉल पड़े सो और एपीआई रेस्पॉन्स क्रिएट पड़े डीबी कॉल पड़ो वित् पेजबलो ऑब्जेक्ट वित् पेजबल ऑब्जेक्ट देन वर रेस्पॉन्स वो डेटा सेट पड़ी ना रिटर्न पड़े सर डेटा पाती ऑब्जेक्ट ओकेवा और ऑब्जेक्ट वो ऑब्जेक्ट मल्टिपल ऑब्जेक्ट्स ना वे अब इन रैपर ना वो एलो सर अद्क ना पड़े अब फर्स्ट वो नम पेज नेशन अदीटीओ एलो सो दट नम्बर वर अथर पेज वो फंक्शन और यूटिलिटी मेथड कॉल पड़ोना नम्बर अब कस्टमाइज़ कॉल पड़े मारे नम्बर सेट पड़ो ना पड़ेना कामन क्रियेट पड़े ऐसा क्लास ना पे आड पड़पे सो इत वो पेजनेशन मेटा अब क्लास क्रियेट पड़ी करें इत क्लास ना इन पड़े अब प्राइवेट ओके पेजनेशनो एल डेटास ना इंट पड़पे सो इत वो डीटीओ मारे सो इत आड पड़क मना नम्बर वो तरह लिस्ट पड़ो सर वो टोटल कउंट टोटल कउंट और लिस्ट पेना टोटल कउंटे फार एक्सापल और हंड्रड्डे वो डेटा पेज अंत कउंट वो नेक्स्ट पाती टोटल पेज ओके पेजस् फार एक्सापल टेन वो सो इतनी कैलकुलेट पड़ना एपी पेज ना कैलकुलेट पड़े वो पेज नंबर और पेज के एतने ना डिस्प्ले पड़ेनो अजा ना टोटल पेज ना वो ना सोल मु ना वो पेज सईज ओकेज सईज ना एज सईज टेन ओके हंड्रड्डे पेज सईज टेन सो दट टोटल पेजस् वो टेन सर अंड इतना वो इन वो अब पेज नंबर सर करंटा ना एंजे पेज नंबर वन टूवा थ्रीय ओके पेज नंबर वन ना वो वन टू टेन सर रेकार्ड्स डिस्प्ले पड़े टू अब लवन टू ट्वेंटी रेकार्ड्स ना डिस्प्ले पड़े मेरी अप टू टेन सर अद्क टेन पाती अब नईटी वन हंड्रेड वे ना डिस्प्ले पड़े इनके ना वो लवन को सर्च पड़े अब डेटा इले सर सो फ्रंट एंड ना ओके टेन लास्ट पेज अब अभी अब अद्कोर नम्बर ईसिया उन्होंने एना अब इस लास्ट इत वो ट्रू अब वो स्टापा पेजनेशन सर अंत ट्रू आर फॉल्स वे वन टू थ्री इटेट पड़े ट्रू वो अब स्टापा फ्रंट एंड वो फ्रंट एंड यूस नेक्स्ट पाती फर्स्ट पेज सर इतमारी इत वो लास्ट पेज एपी ऐडेंटिफ पड़े मैं वो रिवर्स वरला सो फर्स्ट पेज ये वरल अब अप टू वन सो अस् फर्स्ट अब इन फ्लैग वोचिकल इत वो ट्रू आर फॉल्स सो इत ट्रूवी अब फर्स्ट पेज रेमे ट्रूवी अब वरेंजा ओके दट पेजे लच्चे टोटल कउंट टेन पेज सईज टेन सो टोटल पेजस् पाती पेजा सो टेन डिवाइड बाय टेन वन सो वरेंजे पत् कनेक्ट आड पड़ा सो इतना फर्स्ट पेजू इतना लास्ट पेजू
சரிங்களா. ஸோ இதுக்கு வந்து இதே ஸ்ட்ரக்சரில் நம்ம ஒரு பேஜினேஷன் ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிடலாம், அதாவது ஒரு கிளாஸ் க்ரியேட் பண்ணிடலாம். ஸோ நான் அதுக்கு என்ன பண்ணுறேன்னா ப்ரைவேட், ஸோ இது வந்து கவுண்ட்டு டோட்டல் கவுண்ட். ஸோ டோட்டல் கவுண்ட் வந்து எனக்கு மேக்ஸிமமாக இருக்கலாம் சரிங்களா, ஐ மீன் 1000 ஆர் 2000 3000 10 lakhs எவ்வளோ வேணால் இருக்கலாம். ஸோ இது வந்து நான் கொஞ்சம் வேரியபிள் வந்து டைப் வந்து லாங்னு வச்சுக்கிறேன். ஸோ டோட்டல் கவுண்ட் ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரைவேட் பேஜ் சைஸ் சரிங்களா. பேஜ் சைஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்டீஜரோட தாண்டாது, ஸோ அதுக்கு வந்து நான் இன்டீஜரே செட் பண்ணிக்கிறேன் போதும். அது நம்ம எப்படி வேணாலும் நம்ம செட் பண்ணிக்கலாம் நம்மளோட அப்ளிகேஷன் பொறுத்து. ஸோ என்னோட அப்ளிகேஷனில் இது போதும்னு நான் செட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோட்டல் பேஜ். ஸோ டோட்டல் பேஜும் எனக்கு இதே மாதிரி தான், டோட்டல் இன்டீஜரே தான் வேணும். ஸோ இங்கே வந்து நான் டோட்டல் பேஜ் சரிங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர். ஸோ பேஜ் நம்பரும் எனக்கு ஒரு இன்டீஜர் தான், பேஜ் நம்பர். தென் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இஸ் லாஸ்ட் இஸ் ஃபஸ்ட், இது வந்து பூலியன் எனக்கு. ஸோ இஸ் லாஸ்ட் ப்ரைவேட் பூலியன் இஸ் ஃபஸ்ட் சரிங்களா. எனக்கு க்ரியேட் பண்ணியாச்சு, மொத்தம் எனக்கு 6 வேரியபிள்ஸ் இருக்குது, நம்பர் வேரியபிள்ஸ். ஸோ இதெல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு கெட்டர் அண்ட் செட்டர் கிளாஸஸ் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ ஆல்ட் இன்சர்ட்டா, யா ஆல்ட் இன்சர்ட் கெட்டர்ஸ் கெட்டர்ஸ் அண்ட் செட்டர்ஸ். ஸோ எல்லாத்துக்கும் எனக்கு வேணும். ஸோ கண்ட்ரோல் ஏ கிளிக் ஓகே சரிங்களா. ஸோ எனக்கு கெட்டர்ஸ் அண்ட் செட்டர்ஸ் க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ ஒரு கிளாஸ் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம், ஜஸ்ட் ஒரு மெட்டா கிளாஸ் சரிங்களா. இப்போ வந்து நம்மளோட இது பார்க்கலாம், நம்மளோட லாஸ்ட் ரெஸ்பான்ஸ் வந்ததுல அது பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு இங்கே ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம், டோட்டல் கவுண்ட் வேணும் சரிங்களா. டோட்டல் கவுண்ட்டு, டோட்டல் கவுண்ட் வந்து எனக்கு எதுலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், டோட்டல் பேஜஸ் இருக்குது ஓகேங்களா, டோட்டல் எலமெண்ட். ஸோ டோட்டல் எலமெண்ட் தான் எனக்கு வந்து கவுண்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 4 மொத்தமாக டேட்டா பேஸ்லேயே 4 தான் இருக்குது. ஸோ இதுதான் டோட்டல் எலமெண்ட் 4. அதுக்கப்புறம் டோட்டல் பேஜஸ் பார்த்திங்கன்னா 1. ஸோ டோட்டல் கவுண்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்குது டோட்டல் பேஜஸ் அதாவது பேஜ் சைஸ். ஸோ பேஜ் சைஸ் நம்ம வச்சுருக்கோம், சாரி டோட்டல் பேஜஸ்ன்னு வச்சுருக்கோம். ஸோ அது இங்கே எடுத்துக்கலாம், லாஸ்ட்னா இஸ் லாஸ்ட்டு, ஃபஸ்ட்னா இஸ் ஃபஸ்ட்டு, அண்டு இது வந்து டோட்டல் பேஜஸ் அண்ட் நம்பர் ஆஃப் எலமெண்ட்னா கரண்ட் பேஜஸில் எத்தனை இருக்குது அது ஓகேங்களா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு இப்போ போதும். நம்ம இப்போ வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கரண்ட் பேஜில் டோட்டல் கவுண்ட் ஓகே, பேஜ் சைஸ் ஓகே, கரண்ட் பேஜ் சைஸ் இது போதும் ஓகே. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு இதை மேப் பண்ணி காமிச்சிறேன். ஸோ இது எப்படி மேப் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சர்வீஸ் கிளாஸில் இங்கே வர ரெஸ்பான்ஸில் தான் அந்த நம்மளுக்கு பேஜ் இருக்குது சரிங்களா. ஸோ அந்த பேஜை வந்து நான் வந்து அதோடய கண்டென்ட்டை வந்து நான் ஒரு மெத்தடுக்கு கால் பண்ணி அதுக்கு அங்கே வந்து நம்ம மேப் பண்ணிக்கலாம் சரிங்களா. ஸோ எப்படின்னு சொல்கிறேன், ஸோ நம்ம வந்து பேஜ் மெட்டாலேயே ஒரு இன்னொரு இது க்ரியேட் பண்ணிக்கலாம், மெத்தட் க்ரியேட் பண்ணிக்கலாம். லெட்ஸே பப்ளிக் பியூபிஎல்ஐசி பப்ளிக் ஸ்டாட்டிக் சரிங்களா. இது வந்து நான் க்ரியேட் பேஜினேஷன் வைக்கிறேன் சரிங்களா. அண்டு எனக்கு வந்து என்ன வரும்னு பார்த்திங்கன்னா பேஜ் இது தானே வரும். ஸோ பேஜ் இதுக்கு வந்து ஆக்சுவலாக பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜெனரிக் டைப்பு. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு எந்த ஒரு ஆத்தர்னு இல்லை, எனக்கு எந்த என்டிட்டியோட பேஜினேஷன் ஆப்ஜெக்ட்டும் எனக்கு கிடைக்கலாம். ஸோ அதனால் இப்படி வச்சுட்டு பேஜ் நேம் வச்சுக்கலாம், பேஜ் சரிங்களா. ஸோ இது இங்கே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, பப்ளிக் ஸ்டாட்டிக் ஏன் இங்கே யாராவது வருது அப்படின்னா, இங்கே வந்து நான் ரிட்டன் டைப் வந்து இந்த கிளாஸே தான். ஸோ பப்ளிக் ஸ்டாட்டிக் இது வந்து ஒரு ஜென்ரிக் டைப். தென் என்ன நான் ரிட்டன் பண்ண போகிறேன், எனக்கு இந்த கிளாஸோட ஆப்ஜெக்டே தான் ரிட்டன் பண்ண போகிறேன். அண்ட் அதுக்கு ஒரு பேர் வந்து க்ரியேட் பேஜினேஷன், அண்ட் இங்கே வந்து ஒரு வேரியபிள் நான் பாஸ் பண்ணுறேன். இங்கே வந்து ரிட்டன் இப்போ வந்து நியூ பேஜினேஷன் அப்படின்னு சும்மா வச்சுருக்கேன் சரிங்களா. ஸோ தட் எரரும் வரா, இது எந்த எரரும் வராது இப்போதைக்கு, நம்ம இதை அப்டேட் பண்ணுவோம் சரிங்களா. ஸோ இங்கே தான் நம்ம மேப் பண்ண போகிறோம்,
இங்கே பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேஜ் டாட் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா எனக்கு வந்து கெட் பாருங்கள் எல்லாமே வரும். கெட் டோட்டல் எலமெண்ட்ஸ், கெட் டோட்டல் பேஜஸ், கண்டென்ட், நம்பர், நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ், சைஸ், சார்ட், இந்த மாதிரிலாம் வருதான். ஸோ இப்போ நம்ம வந்து எதில் செட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த இந்த இதில் நம்ம செட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இங்கே என்ன பண்ண போகிறேன், புதுசாக ஒரு பேஜினேஷன் ஒரு இதை க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ பேஜினேஷன் ஒரு ஆப்ஜெக்ட் நான் இதுக்கு வந்து பேஜினேஷன் மெட்டா பேர் பேஜினேஷன் மெட்டா இஸ் ஈக்வல் டு நியூ பேஜினேஷன் மெட்டா. ஓகேங்களா? இந்த இதான் ரிட்டர்ன் டைப்பாக நான் கொடுக்க போகிறேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பேஜினேஷன் மெட்டா டாட் செட் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? இது எங்கேருந்து எடுக்க போகிறேன், பேஜ் டாட் கெட் சாரி பேஜ் டாட் இஸ் பிகாஸ் இது பூலியன் அதனால் இஸ் ஃபஸ்ட் இஸ் லாஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ இஸ் ஃபஸ்ட். அதே மாதிரி பேஜினேஷன் மெட்டா டாட் செட் லாஸ்ட். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா பேஜ் டாட் இஸ் லாஸ்ட். அதே போல் பேஜினேஷன் மெட்டா டாட் செட் பேஜ் நம்பர். ஓகேங்களா? இது எங்கேருந்து எடுக்க போகிறேன், பேஜ் டாட் கெட் நம்பர். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஜினேஷன் மெட்டா டாட் செட் பேஜ் நம்பர் கொடுத்து லாஸ்ட் கொடுத்தது பேஜ் சைஸ். ஓகேங்களா? அதே மாதிரி பேஜ் டாட் கெட் சைஸ் பேஜினேஷன் மெட்டா டாட் செட் டோட்டல் கவுண்ட் பேஜ் டாட் கெட் டோட்டல் கவுண்ட்டு. ஸோ டோட்டல் எலமெண்ட்டாக எடுத்தால் தான் எனக்கு வந்து பேஜஸ் டோட்டல் கவுண்ட் எனக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேஜினேஷன் டாட் செட் டோட்டல் என்ன எடுக்கணும், டோட்டல் பேஜ் எடுக்கணும். ஸோ பேஜினேஷன் டாட் டோட்டல் பேஜஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு ஐட்டம் இருக்குது, நம்ம கரெக்டாக ஆறு மேப் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இது ஃபஸ்ட், லாஸ்ட் லாஸ்ட், பேஜ் நம்பர் பேஜ் நம்பர், பேஜ் சைஸ் சைஸ், டோட்டல் கவுண்ட் டோட்டல் எலமெண்ட், டோட்டல் பேஜ் டோட்டல் பேஜ். ஸோ நம்ம இங்கே வந்து ஒரு மெத்தட் க்ரியேட் பண்ணி நம்மளோட அந்த பேஜில் வர இன்ஃபர்மேஷனை வந்து நான் மேப் பண்ணி கஸ்டமைஸாக இந்த ஃபீல்டில் மேப் பண்ணி நம்ம இந்த மாதிரி ரிட்டர்ன் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இது வந்து பேஜினேஷன் மெட்டால் ஆட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம பேஜிங் சர்வீஸ் போவோம், சாரி ஆத்தர் சர்வீஸ் போயிட்டு இங்கே வந்து பேஜினேஷன் மெட்டா டாட் அது ஸ்டாட்டிக் மெத்தட் தான், அதனால் டாட் வச்சு க்ரியேட் பேஜினேஷன் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மெத்தடுக்கு ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து அந்த ஆத்தர் பேஜ் இதை வந்து நான் அந்த மெத்தடுக்கு நான் சென்ட் பண்ண போகிறேன். சென்ட் பண்ணால் எனக்கு ரிட்டர்ன் என்ன வரும் அப்படின்னா கஸ்டமைஸ் பண்ண ரெஸ்பான்ஸ் நம்மளுக்கு வரும். ஸோ தட் நம்ம இதை ரிட்டர்ன் பண்ண வேணாம் இந்த டேட்டாவில். ஓகேங்களா? ஸோ இந்த பே இதுக்கு ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இங்கே வந்து இது வந்து ஒரு பேஜினேஷனோட ஒரு இது தானே. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா பேஜினேஷன் மெட்டா இஸ் ஈக்குவல் டு ஆத்தர் மெட்டா ஆத்தர் பேஜினேஷன் மெட்டா. ஓகேங்களா? அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். அண்ட் அந்த வேரியபிளை நான் வந்து டேட்டாக்கு செட் பண்ணி அதை ரிட்டர்ன் பண்ணுறேன். ஓகே, புரிஞ்சுதுங்களா? நான் ஃபஸ்ட்டு ஆத்தர் பேஜை ரிட்டர்ன் பண்ணிட்டு இருந்தேன், டேட்டாவில் செட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது அது இல்லாமல் நான் ஆத்தர் பேஜை வந்து கஸ்டமைஸ் பண்ணி நான் பேஜை மட்டும் எடுத்து ரிட்டர்ன் பண்ணுறேன். ஸோ இப்போ இதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு தடவை செக் பண்ணிடுறேன் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. ஸோ ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கக்குள்ள பழைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா டேட்டாக்குள்ளே கண்டென்ட் அண்ட் பேஜினேஷனோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செக் பண்ணலாம். ஓகே, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்சோமினியா போயிட்டு நான் ஹிட் பண்ணுறேன். ஸோ இப்போ பாருங்கள், எனக்கு வந்து நம்ம மேப் பண்ணதெல்லாமே வந்துருச்சு. சரிங்களா? லாஸ்ட், ஃபர்ஸ்ட், பேஜ் நம்பர், டோட்டல் பேஜ், பேஜ் சைஸ், டோட்டல் கவுண்ட். சரிங்களா? எல்லாமே வந்துருச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின் கண்டென்ட்டை காணும். சரிங்களா? அந்த நம்ம ஆத்தர் ஃபோர் ஆத்தர் லிஸ்ட் நம்ம டேட்டா பேஸ்லேருந்து எடுத்துருந்தோம்ல, அந்த இன்ஃபர்மேஷன் காணும். அண்ட் ஆல்சோ இங்கே பாருங்கள், லாஸ்ட்டும் ஃபஸ்ட்டும் நம்மளுக்கு கீவேர்டு இப்படி இருக்குது. நம்மளுக்கு என்ன நினச்சோம், ஈஸ் லாஸ்ட் ஈஸ் ஃபஸ்ட்னு வைக்கலாம்னு பார்த்தோம். ஸோ அது எங்கே சேஞ்ச் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கெட்டர் அண்ட் செட்டர் மெத்தட்ஸில் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா, நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். கெட்டர் அண்ட் செட்டர் மெத்தட் போயிட்டு அங்கே போயிட்டு பாருங்கள், செட் லாஸ்ட்ன்னு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த
இஸ் லாஸ்ட்னு வராமல் வெறும் லாஸ்ட்னு எடுக்கிறேன். ஸோ உங்களுக்கு இஸ் லாஸ்ட்னு வேணும்னா நீங்கள் இதை மட்டும் நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம் சரிங்களா. செட் இஸ் லாஸ்ட் இப்படி கொடுத்துக்கலாம். ஓகே, அதே மாதிரி கெட் இஸ் செட் இஸ் ஃபஸ்ட். ஸோ இங்கேயும் அதே மாதிரி மாடிஃபை பண்ணும், இஸ் ஃபஸ்ட் இஸ் லாஸ்ட். ஸோ செக் பண்ணி பார்க்கலாம். மறுபடி ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்ளிகேஷன் அண்ட் இன்சோமினியா போயிட்டு ஹிட் பண்ணுறேன். ஸ்டார்ட் ஆகலை, ஸ்டார்ட் ஆகலை, ஸ்டார்ட் ஆகலை, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகே, பட் ஸ்டில் நம்ம இப்படி வருது. ஐ திங்க் நம்ம கெட் மெத்தடை மாடிஃபை பண்ணால் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ கெட் மெத்தட் இப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓ, கெட்டும் இப்படி தான் இருக்குது. ஸோ கெட்டு இஸ் ஃபர்ஸ்ட் அண்ட் இஸ் லாஸ்ட் அப்படின்னு மாடிஃபை பண்ணி ஸ்டாப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம இங்கே போயிட்டு செக் பண்ணுவோம். எஸ், ஸோ இப்போ பாருங்க, இஸ் லாஸ்ட் இஸ் ஃபர்ஸ்ட். ஸோ கெட் மெத்தட் பண்ணால் தான் நம்மளுக்கு இப்படி ஆகுது. ஸோ இது ஒரு லேர்னிங். ஓகேங்களா, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டென்ட், மெயின் கண்டென்ட்டை காணும். ஸோ அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து என்னுடைய அப்ளிகேஷன் போயிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு என்னோடய சர்வீஸ் கிளாஸுக்கு போகிறேன், ஆத்தர் சர்வீஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது பேஜ், இந்த ஆத்தருக்குள்ள ஆத்தர் பேஜ் டாட் கண்டென்ட், ஓகேங்களா, கெட் கண்டென்ட். இங்கே தான் நம்மளுக்கு கண்டென்ட் வருது. அதாவது இதை வந்து நான் வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன டைப் வரும், கெட் கண்டென்ட் வந்து ஒரு லிஸ்ட்டு சரிங்களா. ஸோ லிஸ்ட், சாரி லிஸ்ட் சரிங்களா, லிஸ்ட் ஆஃப் ஆத்தர் ஆத்தர்ஸ் அப்படின்னு சொல்லி போடுறேன். ஸோ இதோட டைப்பும் ஆட் பண்ணிக்கலாம், இது வந்து ஆத்தர். ஓகே, ஸோ எனக்கு வந்து ஆத்தர் இருக்குது. ஸோ இந்த ஆத்தரை நான் வந்து இங்கே இந்த பேஜினேஷன் போல் இந்த ஆத்தரை நான் பாஸ் பண்ணி நான் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து அந்த கண்டென்ட் மட்டும் கிடைக்கும் பட் பேஜினேஷன் நம்மளுக்கு கிடைக்காது சரிங்களா. ஸோ இப்போ நம்ம ஒரு தடவை செக் பண்ணிடலாம் கண்டென்ட் கிடைக்குதான்னு பாருங்கள். இப்போ டேட்டாக்குள்ளே அரே ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது பட் பேஜினேஷன் இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு ஒரு சிம்பிள், இது நம்ம ஏபிஐ கீ வந்து ஏபிஐ ரெஸ்பான்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ் டேட்டா நேரர் தான் வச்சுருக்கோம் எல்லா பக்கமும். ஸோ இந்த டேட்டாக்குள்ள இன்னொரு விராப்பர் வச்சுக்கலாம் சரிங்களா. அந்த அப்படின்னா என்னென்னா இன்னொரு ஆப்ஜெக்ட்டுக்குள்ளே ரெண்டும் செட் பண்ணிக்கலாம், பேஜினேஷன் அண்ட் நம்மளோட கண்டென்ட்டும் சரிங்களா. அது எப்படி செட் பண்ணலான்னு இப்போ பார்த்துடலாம். மறுபடியும் உங்களுக்கு போயிட்டு ஸ்டாப் பண்ணுறேன். ஓகே, இப்போ புரியுது, இது ரெண்டும் நம்ம ஒரு ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே செட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறேன்னா, நம்ம ஜாவானால் ஒரு டேட்டான்னு ஒரு பேக்கேஜ் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஆத்தர் டேட்டான்னு ஒன்று நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன் சரிங்களா. ஒரு கிளாஸ் தான், சிம்பிள் கிளாஸ் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த கிளாஸில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஈஸியாக வந்து ஒன்று வந்து ப்ரைவேட், அது பேர் என்ன, நம்ம என்னென்ன வேணுவாங்க, லிஸ்ட் ஆஃப் ஆத்தர் வேணுமா, லிஸ்ட் ஆஃப் ஆத்தர் ஓகேங்களா. லிஸ்ட்டை வந்து நான் இம்போர்ட் பண்ணிக்கிறேன் கண்ட்ரோல் ஸ்பேஸ் கொடுத்து. அண்ட் இதுக்கு பேர் வந்து நான் எனக்கு என்ன வேணும், ஆத்தர்ஸ் ஓகேங்களா. அண்ட் வேறு என்ன வேணும், எனக்கு ப்ரைவேட் பேஜினேஷன் வேணும். ஸோ அதுக்கு வந்து நான் பேஜினேஷன் மெட்டா ஓகே. அண்ட் இதுக்கு பேர் நான் எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஜினேஷன் மெட்டா இப்படியே வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது பேஜினேஷன் மெட்டானு வைக்கலாம் இல்லை பேஜினேஷன் மட்டும் வைக்கலாம், ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் எண்ட் கொடுக்கும்போது பேஜினேஷன் அப்படின்னு ஒன்று கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து ரைட் கிளிக் பண்ணி, சரி நாட் ரைட் கிளிக், கண்ட்ரோல் இன்சர்ட் கொடுத்து, சரி ஆல்ட் இன்சர்ட் கொடுத்து கெட்டஸ் அண்ட் செட்டஸ் போயிட்டு இது இந்த மெத்தட்ஸை கெட்டஸ் அண்ட் செட்டஸ் கொடுத்துட்றேன் சரிங்களா. இப்போது இந்த டேட்டாங்கிற கிளாஸ் வந்து ஒரு இன்ஸ்டன்ஸ் வந்து இந்த சர்வீஸ் கிளாஸில் க்ரியேட் பண்ணுவோம் சரிங்களா. எப்படின்னா ஆத்தர் டேட்டா ஓகேங்களா, இது வந்து ஒரு ஆத்தர் டேட்டா இஸ் ஈக்குவல் டு நியூ ஆத்தர் டேட்டா ஓகேங்களா. இப்போது இந்த ஆத்தர் டேட்டா வந்து இங்கே கிரியேட் பண்ணியாச்சு. இப்போது ஆத்தர் டேட்டா டாட் செட் ஆத்தர்ஸ் அப்படின்னு கொடுத்து இந்த ஆத்தர்ஸை நம்ம இதுக்குள்ளே பாஸ் பண்ணிடுவோம் ஓகேங்களா. அடுத்தது அதே மாதிரி ஆத்தர் டேட்டா டாட் செட் பேஜினேஷன்னு பாஸ் பண்ணி இந்த ஆத்தர் பேஜினேஷனை நம்ம இங்கே பாஸ் பண்ணுவோம். இப்போது ஆத்தர் டேட்டாவை நம்ம வந்து மெயின் ஏபி ரெஸ்பான்ஸ் டேட்டாலாம் நம்ம செட் பண்ணலாம் ஓகேங்களா. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, இது ரெண்டு இன்ஃபர்மேஷன் நான் வந்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து லைனை வந்து கீழே கொண்டு போய்க்கலாம். ஓப்ஸ், இதை வந்து கட் பண்ணிக்கிறேன், இங்கே வந்து ஆட் பண்ணிக்கிறேன் சரிங்களா. இப்போ என்ன பண்ணுறேன்,
டிபி கால் பண்ணிவிட்டு டிபியில் வர ரெஸ்பான்ஸை வந்து ஒன்று வந்து லிஸ்ட் ஆஃப் ஆத்தருக்குன்னு தனியாக ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இன்னொன்று பேஜினேஷன், நம்ம கஸ்டம் பேஜினேஷன் ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது ரெண்டையும் ஒரு டேட்டானு ஒரு கிளாஸ்க்குள்ளே ஆட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அந்த டேட்டாவை இப்போ நான் ரிட்டர்ன் பண்ணுறேன். இது ஒரு தடவை நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது, நம்ம அதுக்குள்ளே இங்கே போயிட்டு. ஸோ இப்போ டேட்டாக்குள்ளே இன்னொன்று கீவேர்டு வரும். ஸோ அது எப்படின்னு பார்த்துடலாம். ஸோ இப்போ சென்ட் கொடுத்தனா இங்கே பாருங்கள். ஸோ டேட்டாக்குள்ளே ஆத்தர்ஸ், ஆத்தர்ஸில் என்ன இருக்குது, இது வந்து அரே, சரிங்களா? லிஸ்ட் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா பேஜினேஷன் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது. பேஜினேஷனுக்குள்ளே நம்ம மற்ற கண்டென்ட்ஸ் எல்லாம் இருக்குது, சரிங்களா? இப்போது நம்மகிட்ட நாலு தான் டோட்டல் கவுண்ட் இருக்குது, அதனால் நம்மளுக்கு டோட்டல் கவுண்ட் நாலு தான் வருது. இன்கேஸ் இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ பேஜ் சைஸ் பார்த்தீங்கன்னா 20 இருக்கா, இப்போ நான் இது எப்படி, இது வந்து டிஃபால்ட் பேஜ் சைஸ் ஸ்ப்ரிங் பூட்டோடது. ஸோ இது எப்படி நான் வந்து அதிகப்படுத்தலாம். அண்ட் ஆல்சோ இப்போ பார்த்தீங்கன்னா பேஜ் டோட்டல் பேஜ் 1 தான் இருக்குது, ஏன்னா பேஜ் சைஸ் நான் 0 20 கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பேஜ்லேயே 20 ரெக்காச்சு நம்ம எடுக்கிறோம், அதனால் ஃபஸ்ட் பேஜ்லேயே முடிஞ்சது. இப்போ நான் எப்படி வந்து ஃப்ரண்ட் எண்டில் வந்து ஒரு கொரி நான் பாஸ் பண்ணணும் கரெக்டாக, எப்படின்னா பேஜ் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செகண்ட் பேஜ் கிளிக் பண்ணும்போது 2 நம்ம பாஸ் பண்ணணும். அதே மாதிரி அவங்க பேஜ் சைஸ் அவங்களுக்கு மாடிஃபை பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கணும். பேஜ் சைஸ் ஒரு 10 மட்டும்தான் வேணும்னா 10. ஸோ டிஃபால்ட் 20 இருக்குது, அவங்க 10 வேணுனா 10. ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடாப்டர் நம்ம ஆட் பண்ணுவோம் இந்த இதுக்கு. ஸோ தட் நம்மளுக்கு வந்து இந்த கொரிஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணும் பை டிஃபால்ட்டாகவே, சரிங்களா? ஸோ பார்ட் 3 அதை முடிச்சிருவோம். ஸோ ஏதாச்சும் டவுட்னா கமெண்டில் கேளுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.